இந்த பக்கம் அந்த குப்பை எல்லாம் இருக்குல்லம்மா, அதெல்லாம் கிளியரா எடுத்து வச்சிட்டீங்களா? இந்த ட்ரை ட்ரை வேஸ்ட். நீங்க ஆமா ஆமா ஒரு ஒரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருங்க இருங்க, அவங்க பேசிட்டு இருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல, அது எக்ஸ்பைரி ஐட்டம்ஸ், அது பேக் பண்ணியிருந்தாங்க, அது எங்க வச்சுட்டாங்கன்றது கேட்டு அது டீகம்போஸ் பண்ணணும் இல்லையா ப்ராப்பரா. இது ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பயம் இல்ல, அதான் வேற. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங்ல வேற போயிடுச்சு, மியூட் பண்ணிருந்தாங்க. ஓகே ஃபைன். இன்னைக்கு நாம 55வது அத்தியாயம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्वितं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இன்னைக்கு 55வது சாப்டரை பார்க்க போறோம் இல்லையா? கிருஷ்ணா புக் ரீடிங்ல 55. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. Krishna, the supreme personality of Godhead. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ முதல், அதாவது பிரதான அந்த 8 மனைவிகளையே முதல் இத இருக்கிறவங்க யாருன்னா ருக்குமணி தான். ருக்மணி லக்ஷ்மியினுடைய அம்சம் இல்லையா? சோ ருக்மணி தான். இந்த பிரத்யும்னன் வந்து யாருடைய அம்சமா பிறக்கிறாங்க அப்படிங்கறதையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ குப்பிடு அப்படின்னா காமதேவனுடைய அம்சமாக இல்லையா? ஸோ ருக்மணியும் ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லையா? கிருஷ்ணரும் அழகுனால அந்த பிறக்கக்கூடிய அந்த குழந்தையும் வந்து வசுதேவா, அதாவது பிரத்யும்னனும் வந்து பாக்குறதுக்கு வந்து அந்த அளவுக்கு அழகா இருக்கிறதா சொல்லப்படுது இந்த இடத்துல இல்லையா? சோ எஸ் பிரேம மாதாஜி வாசிங்கோ, 2 பேராகிராஃப் மட்டும் வாசிங்கோ. ஓகே. அந்த தொடர்ச்சி வரைக்கும் படிச்சிடறேன். நீங்க இந்த அதாவது இந்த இடத்த வரைக்கும் ரக்ஷசாஸ் வரைக்கும் வாசிங்க. அதாவது அழகை பெற்றிருந்தான் வரைக்கும் படிக்கிறேன். பகவான் வாசுதேவரின் நேர் அம்சமான மன்மதன் முன்பு பரமசிவனின் கோபத்துக்கு ஆளாகி சாம்பலாக எரிக்கப்பட்டவன். ருக்மிணியின் கர்ப்பத்தில் கிருஷ்ணருக்கு மகனாக பிறந்தான் என்று கூறப்படுகிறது. காமதேவனான மன்மதன் தேவர்களுள் ஒருவன். உள்ளங்களில் காம உணர்வுகளை எழச் செய்பவன். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரின் பலதரப்பட்ட அம்சங்கள் உள்ளன. கிருஷ்ணரின் சதுர் வியாபங்கங்களான வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகியோர் நேராக விஷ்ணு அம்சத்தை சேர்ந்தவர்கள். காமதேவனாகிய மன்மதன் பின்னர் ருக்மிணியின் கர்ப்பத்தில் பிறந்தபோது அவனும் பிரத்யும்னன் என்று அழைக்கப்பட்டான். ஆனால் அவன் விஷ்ணு அம்சத்தை சார்ந்த பிரத்யும்னன் ஆக மாட்டான்.
அவன் ஜீவ தத்துவம் என்னும் அம்சத்தை சார்ந்தவன். ஆனால் விசேஷ பலம் பெற்ற தேவர்களுள் அவன் உயர் சக்தி வாய்ந்த பிரத்யும்னனின் அம்சமாவான். இது கோஸ்வாமிகள் கண்ட முடிவு. எனவே சிவனின் கோபத்தால் மன்மதன் எரித்து சாம்பலாக்கப்பட்ட போது அவன் வாசுதேவரின் உடலில் ஐக்கியமாகி மீண்டும் உருவம் பெறுவதற்காக கிருஷ்ணருக்கு மகனாக பிறந்தான். ருக்மணியின் கர்ப்பத்தில் பிறந்து பிரசித்தி பெற்ற பிரத்யும்னன் கிருஷ்ணரின் மகனாகையால் அவன் கிருஷ்ணரோடு மிகவும் ஒத்த தன்மைகளை கொண்டிருந்தான். இந்த பிரத்யும்னனால் கொல்லப்பட வேண்டுமென்று விதிக்கப்பட்ட சம்பரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். சம்பரன் தனக்கு இவ்வாறு விதிக்கப்பட்டிருந்ததை அறிந்திருந்தான். எனவே பிரத்யும்னன் பிறந்ததை அறிந்ததும் அவன் ஒரு பெண்ணின் வடிவத்தை மேற்கொண்டு குழந்தையாகிய பிரத்யும்னனை அவன் பிறந்து 10 நாட்களுக்குள் தூக்கிச் சென்று கடலில் எறிந்து விட்டான். ஆனால் கிருஷ்ணரின் பாதுகாப்பில் இருப்பவரை யாரும் கொல்ல முடியாததாகையால் கடலில் எறியப்பட்ட பிரத்யும்னனை ஒரு பெரிய மீன் விழுங்கியது. இந்த மீன் ஒரு மீனவனின் வலையில் அகப்பட்டு சம்பரனிடமே விற்கப்பட்டது. சம்பரனின் சமையலறையில் மாயாவதி என்ற பெயருடைய ஒரு வேலைக்காரி இருந்தாள். இவள் முன்பு மன்மதனின் மனைவியாயிருந்த ரதியாவாள். சம்பரனுக்கு அந்த மீன் பரிசாக அளிக்கப்பட்டதும் அவனின் சமையல்காரன் அதை கொண்டு சுவையான உணவு தயாரிக்க திட்டமிட்டான். அசுரர்களும் ராட்சசர்களும் மீன், மாமிசம் போன்ற உணவுகளை உண்பதுண்டு. ராவணன், ஹம்சன், கிரண்யகசிபு போன்ற அசுரர்கள் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் பிறந்தவர்களானாலும் இவ்வாறு அசைவ உணவை உண்டார்கள். சமையல்காரன் மீனை வெட்ட துவங்கிய போது அதன் வயிற்றில் ஒரு அழகிய குழந்தை இருக்க கண்டு அதை வேலைக்காரியான மாயாவதியிடம் கொடுத்தான். அப்பெண் இவ்வளவு அழகான மனித குழந்தை மீனின் வயிற்றில் எப்படி வந்தது என்று ஆச்சரியப்பட்டாள். அப்போது நாரத முனி அவள் முன் தோன்றி பிரத்யும்னன் பிறப்பை விளக்கி கூறினார். பின்பு ரதியாக இருந்த வேலைக்கார பெண்ணை மாயாவதி இவ்விவரங்களை நாரதரின் மூலம் அறிந்தாள். தான் முன்பு ரதியாயிருந்ததையும் அவள் அறிவாள். சிவபெருமானின் கோபத்தால் சாம்பலாக்கப்பட்ட தன் கணவனாகிய மன்மதன் மீண்டும் உருப்பெற்று வருவான் என்று அவள் எதிர்பார்த்திருந்தாள். சம்பரனின் சமையலறையில் பொறுப்பேற்றிருந்த மாயாவதியிடம் குழந்தை அதிசயத்தக்க வகையில் விரைவாக வளர்ச்சி அடைந்தது. மிகவும் குறுகிய காலத்தில் ஒரு அழகிய இளைஞனாக உருப்பெற்றது. இளைஞனின் கண்கள் தாமரை இதழ்களைப் போல் இருந்தன. அவனின் கரங்கள் முழங்கால் வரை நீண்டிருந்தன. எந்த பெண்ணையும் கவரும் அழகை அவன் பெற்றிருந்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண. ஹலோ. சோ இப்போ பிரத்யும்னனுடைய பிறப்பு பற்றி நாம வாசிக்க போறோம். சோ இப்போ வசுதேவர், அதாவது பகவானுடைய பின்ன பகுதி இல்லையா, மன்மதன் கூட எல்லா தேவர்களுமே பகவானுடைய பின்ன பகுதிகள் தான். அவரால படைக்கப்பட்ட ஜீவன்கள் அனைத்துமே பகவானுடைய பின்ன பகுதிகள். சோ இந்த மன்மதன் என்ன பண்றாங்க, ஒரு முறை சிவன், இந்த கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. அதாவது சிவன் எப்ப பார்த்தாலும் நிஷ்டையிலேயே இருக்கிறதுனால பார்வதி அவரை எழுப்பும் பொழுது கோபம் அந்த சோ அப்போ அவர் நெற்றி கண்ணால வரக்கூடிய அந்த இதுல அக்னியில இருந்து அந்த மன்மதனை எரித்து சாம்பல் ஆக்கிடுவார் இல்லையா. சோ அப்படிப்பட்டவனுக்கு இப்ப அந்த இது யாரோட ஒட்டிக்கிறாங்க, அந்த இது கெட்டிங் மர்ஜ்ட் வித் வசுதேவ. சோ பகவானோட அந்த சாம்பல், அதாவது அந்த மன்மதனுடைய உடல் எரிக்கப்பட்ட அந்த இது பகவானோட இணைந்து விடுகிறது. அப்படின்னா அதுவே மீண்டும் அவர், அதாவது ருக்மிணியினுடைய கருவுல குழந்தையாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சோ இங்க முதல் விரிவங்கம் நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். 2ஆம் விரிவங்கம், முதல் விரிவங்கமும் படிச்சிருக்கோம் இல்லையா. சதுர் விரிவங்கங்கள் இல்லையா. கிருஷ்ணர்ல இருந்து வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர் மற்றும் அனிருத்னர். இது எல்லாமே விஷ்ணு தத்துவங்கள் இல்லையா. ஆனா இப்போ ருக்மிணிக்கும் கிருஷ்ணருக்கும் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஜீவ தத்துவம். ஆக்சுவலி
சோ அந்த பிரத்யும்னர் வேற, இந்த பிரத்யும்னர் வேற. ஆனா இந்த பௌதீக உலகத்திலேயே பார்க்கும்பொழுது தேவர்களை போன்ற ஒரு ஆற்றலை படைத்தவனாக இந்த பிரத்யும்னன் இருக்கிறதா இந்த ஒரு வர்ணனையில வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா. சோ இஸ் குவாலிட்டிஸ், ஏன்னா பகவானுடைய இயல்புகள் எல்லாமே அவனோடையுமே ஒத்ததாக இருக்கிறது. சோ இந்த இன்னொரு இது, இந்த சம்பரா அப்படிங்கிற அந்த அசுரனை வதைக்கிறதுக்காக பிரத்யும்னன் வந்து அவதரிப்பார் என்பது சம்பராவுக்கு தெரியும். சோ இங்கே பிரத்யும்னன் அவதரித்த கேள்விப்பட்ட பிறகு சோ அங்கே குழந்தை பிறந்த பிறகு போய் அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு வந்துடுறான். 10 நாட்களுக்குள்ளேயே எடுத்துட்டு வந்து அதை வந்து கடல்ல வீசி எறிஞ்சிடும். ஆனா இத வந்து பகவானுக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா. அதனால அவர் யாராலுமே எந்த ஒரு தீங்கு நேர்ந்தாலுமே, அதாவது பகவானுடைய பக்தர்களுக்கு வந்து எந்த தீங்கு நேர்ந்தாலும் பகவான் வந்து அவர்களுக்கு அருள் பாலிப்பார் இல்லையா. அது போல இங்க அந்த குழந்தையை கொல்லணும்னு நினைச்சு அந்த அசுரன் வந்து கடல்ல வந்து அந்த குழந்தையை தூக்கி எறிந்தாலும் பகவானுடைய கடைக்கண் பார்வையால அது ஒரு மீனனுடைய வயிற்றுக்குள்ள போய் தஞ்சம் அடைகிறது. மீன் வந்து முழுங்கிடுறது. சோ நம்ம மீனுடைய இது கதை கூட நமக்கு நல்லா தெரியல. அதுவே அதனுடைய குட்டிகளை அதுவே வந்து ஸ்வாலோ பண்ணிடும். இந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய மீன் சிறு சிறு மீன்களை வந்து முழுங்கிடும். சோ அந்த மாதிரி லேட்டர் இந்த மீனை பிடித்த அந்த மீனவன் வந்து சம்பரா அப்படின்றவனுக்கே வந்து கொடுத்துடுறான். இந்த மீனை கொடுக்குறான். சோ இதை எடுத்துட்டு வந்த அவனுடைய அதாவது சமையற்கட்டுல இருக்கக்கூடிய சமைக்கிறவங்களுக்கு வந்து இதை கொடுக்குறான். சோ அந்த சமையல்காரன் வந்து கட் பண்ணும் பொழுது அதனுடைய வயிற்றுக்குள்ள இந்த குழந்தை இருக்கிறத, அழகான குழந்தை இருக்கிறத எடுத்து சோ அங்கே மாயாவதி அப்படிங்கிற ஒரு வேலைப்பெண் இடத்துல கொடுக்குறாங்க. சோ அந்த வேலைப்பெண் வேறு யாரும் கிடையாது, மன்மதனுடைய மனைவியா இருக்கக்கூடிய ரதி தான் அந்த மாதிரி அவதாரம் எடுத்து வந்திருக்கா. சோ அவளும் வந்து மன்மதனுக்காகத்தான் காத்துட்டு இருக்கா அப்படிங்கறதையும் இந்த இடத்துல சொல்றாங்க. சோ இவ்வாறு இங்க இந்த ராட்சசர்கள் பிராமணர்கள் இதெல்லாம் பத்தி இங்க சொல்லியிருக்காங்க, உணவு வகைகள். சோ இந்த மாதிரி உணவு வகைகள் எல்லாம் சாப்பிட்றவங்க இந்த மாதிரியான மனிதர்கள் தான். அதாவது நாம ராட்சசர்கள் கிடையாது, ஆனா ராட்சச குணங்களோடு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ அதை வெட்டின பிறகு அந்த குழந்தை எடுத்து அந்த மாயாவதி கிட்ட கொடுக்குறாரு. அந்த குழந்தை என்ன பண்றது, இவ்வளவு அழகான குழந்தை அப்படின்னு அவ யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அங்கே நாரதர் வந்து தோன்றுகின்றார். மேலும் பிரத்யும்னுடைய பிறப்பை பற்றியும், அவன் யார், உண்மையான அவனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பற்றியும், அவன் வந்து மன்மதன் அப்படிங்கிறதையும் நிஜத்தையும், நீ வந்து அவனுடைய மனைவி தான் அப்படிங்கிறதையும் சொல்லி சோ அந்த குழந்தை வந்து அங்கேயே வந்து வளர்க்குறான் இல்லையா. சோ அதாவது மன்மதன் எரிந்த கதை இது எல்லாமே வந்து எடுத்துரைக்கிறார் நாரதன். சோ அந்த குழந்தைய வந்து அங்கேயே வளர்க்கிறான். ஆக்சுவலி ஷார்ட் பீரியட், குறுகிய காலத்திலேயே அவன் வந்து வளர்ந்து விடுகின்றான். His eyes were just like the petals, அதாவது தாமரை மலர்களை போன்ற கண்களை உடைய. பகவானுடைய கண்களே தாமரை மலருக்கு தான் ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. கைகள் வந்து வெரி லாங், ரீச்சிங் டவுன். இந்த ஒரு அம்சத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆர்ம்ஸ் சில பேருக்கு இருக்கும், இந்த மாதிரி இந்த நீண்ட கைகள் இருக்கும், முட்டி வரைக்குமே வரும் அவங்களுடைய கைகள். ஸோ அது வந்து ஒரு ஒன் ஆஃப் த டிவைன் குவாலிட்டிஸ் கூட சொல்லுவாங்க. And any woman who happened to see it captivated by his bodily beauty. ஸோ யார் பார்த்தாலுமே வந்து அந்த அழகால வசீகரிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படி. ஹரே கிருஷ்ணா. யாரோ அன்மியூட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ராமருக்கும் நீண்டு இருந்தது மாதாஜி. இப்ப காமராஜருக்கு அப்படி நீளமா இருக்கும்னு சொல்லுவாங்க மாதாஜி. மகாத்மா காந்திஜிக்கு மகாத்மா காந்திக்கு நீளமா இருக்கும் மாதாஜி, காமராஜருக்கு நீளமா இருக்குன்னு சொல்லு. இல்ல காமராஜருக்கு நீட்டமா கை இருக்கும். நீங்க மகாத்மா காந்திக்கும் காமராஜருக்கும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னாக்கா who is bestனா காமராஜர் தான் பெஸ்ட்னு சொல்லலாம் இல்லையா. நேருக்கும் கூட அப்படிதான் இருக்கும்னு சொல்லுவாங்க மாதாஜி. ராமர் கையும் நீண்ட கை, நீண்ட தோள்கள். கண்டேன் தோளை கண்டேன். ஆமா, அந்த முட்டி வரைக்கும் வரணும் அந்த கை இல்லையா. சோ அப்போ அவங்களுக்கு கண்டிப்பா அது தெய்வீக அம்சம் உண்டு அப்படிங்கறது பெயர் அவங்களுக்கு. காமராஜர் வேற மாதாஜி.
ஆமா காமராஜர் ஸ்டேட் லெவல்ல ஆமா படிக்கணுன்றது முக்கியம், ஏழைன்றது முக்கியம். எல்லாமே பணக்காரங்க கீழ் வரைக்கும், பெரிய ஆமா அதிகாரி வரைக்கும், கீழ் வரைக்கும் எல்லாருமே. ஆமா உதாரணத்துக்கு ஒரு சாதாரண தொழிலாளி குழந்தை கண்ணு போயிடுது, கண்ணு அடிபட்டுடுது. அதை ஒரு வித்தின் வீக்ல ஆப்ரேஷன் பண்ணணும்னு வந்து கேட்கறாங்க. சரி, அதிகாரிகிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாரு, அதுக்கு அனுமதி இல்லை, அவளை பணிச்சு கொடுக்க நம்ம அனுமதி இல்லை அப்படின்னு அவரு காமராஜ் சொல்றாரு. அப்போ காமராஜ் என்ன சொல்றாரு, அப்பா உன் குழந்தைக்கு எதனா ஆயிருந்தா என்னப்பா பண்ணுவாங்க, எப்படியாவது ஃபைல் எழுதி கிரியேட் பண்ணி கொண்டு வரல, அந்த மாதிரி எழுதி கொண்டு வாயா. ஏழை குழந்தை அவன் கண்ணு போச்சுன்னு என்ன பண்றது, எழுதி கொண்டாந்து அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சக்சஸ் ஆகும். அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் எல்லாமே அப்படி இருக்குன்னு நினைக்கக்கூடியவர். ஈவனா ஏழை பணக்காரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. காமராஜர் வந்து வீட்டுல ஜெயிக்கிறாரு, ஜெயிச்சுட்டு போறாரு. அந்த பிஆர் நாயுடு சரி, அதாவது ரூட்டுக்காக போறாரு, பஸ் ரூட் வேணும்னுக்காக. இதுக்கெல்லாம் எங்கிட்ட நீ வரக்கூடாது, சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் போய் பாரு, உங்க ஊரை ஜெயிச்சதுனால எங்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது, நீ அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் போய் பாரு அப்படின்றாரு. அதே ஊர்ல இருந்து ஒரு ஸ்கூல் திறக்கணும், எஸ் மோட்டர் சைடுலேருந்து வரும்போது அங்க 8வது வரைக்கும் தான் இருக்குது, 9ல இருந்து வந்தோம்னா குடியாத்தம் வரணும், 10 கிலோமீட்டர் ஆகுது அப்படின்னு சொன்னா உடனடியா சென்னையில இருந்து குடியாத்தம் வர்றதுக்குள்ள அதுக்கு அதிகாரி போய் பார்த்துட்டு வரான், என்ன விஷயம் பார்த்துட்டு வந்து இமீடியட்டா வித்தின் மந்த்ல அங்க ஒரு கவர்மெண்ட் நிலத்துல ஸ்கூல் கட்ட ஆரம்பிச்சிடறான். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பெருந்தன்மையான ஆளு. காந்தி இல்லைன்னா சுதந்திரம் வாங்க முடியாது, சண்டை போடாத வாங்கினாரு. சில விஷயத்துல எல்லாருக்கும் இருக்கும், அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. காந்தி நிலைமை வேற, நம்ம நிலைமை வேற. both are different. அதான் சொல்றேன், ரெண்டு பேருமே வெவ்வேறு. அவர் வேற இவர் வேற மாதாஜி. இவர் ஏழைகளின் நண்பன் சொல்லலாம் மாதாஜி காமராஜர். ஆமா அவரு அம்மாவுக்கு மாதாஜி வீட்டுல வந்து குழாய், தண்ணி குழாய் போட்டு கொடுத்துட்டாங்களாம். ஏன் எங்க அம்மாவுக்கு மட்டும் உள்ள வீட்டுக்குள்ள போடுறீங்க, எத்தனை அம்மாக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க தெருவுலயே போய் எடுக்கட்டும் அப்படின்ட்டு எடுக்க சொல்லிட்டாரா மாதாஜி. அதனால செல்ஃப்லெஸ், அவரை மாதிரி செல்ஃப்லெஸ் யாரும் இல்லை மாதாஜி. ஆமா காமராஜர் எதுவுமே வச்சுக்கல அவர் கடைசி வரைக்குமே, கடைசி வரைக்கும் ஒண்ணுமே இல்லை மாதாஜி. நாணயத்துல அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேஷ்டியும் 2 ஷர்ட்ஸ் தான் இருந்ததாம் அந்த கடைசியில. அதையே துவைச்சு போடுவாரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வீடு வந்து அவர் இந்த வீடு சொந்த வீடு நினைச்சிருந்தாங்க நிறைய பேர். இல்ல வாடகை வீடு. அந்த மாதிரி எல்லாம் அரசியல்வாதிகள் இப்ப எல்லாம் யாருமே கிடையாது, நம்ம தேடினா கூட கிடைக்க மாட்டாங்க. ஸ்கூல்ல மிட் டே மீல்ஸ் கொண்டு வந்தது அவருதான். அதே மாதிரி காமராஜர் வந்து ஒரு மீட்டிங் போறாரு, அதே தெருவுல வந்து கம்யூனிஸ்ட்காரங்க கல்யாணம் வேற இருக்காரு. சரி அப்படியே அழைச்சிட்டு போலாம் போயா அப்படின்னு கூப்பிட்டா கொஞ்ச நாள் இருக்கு, அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன காரணம்னா அவர் வந்து டவல் கட்டிக்கின்னு வேஷ்டி காய வச்சுருக்கிறாரு, காத்துல காது வச்சிருக்காரு. அவரு நிலைமை அந்த மாதிரி. அவரு போய் சரி இருந்து அழைச்சிட்டு போறாரு. அந்த மாதிரிலாம் தியாகம் பண்ணவங்களாம் இருக்காங்க இந்த காலத்துல. அவரோட காலத்துல 5 வயசு 5வது வரலையும் அப்பாஸ் இல்ல தூக்கி போட்டுட்டே இருப்பாங்க. சாப்பாடு மத்தியானத்துல ஸ்கூல்ல சாப்பாடு அது உண்டு மிட் டே மீல்ஸ் உண்டு, இலவச கல்வி. 5வது வரலையும் ஆல் பாஸ் போட்டுட்டு இருந்தேன். நான் படிக்கும்போது வரைதான் இப்ப 8வது வரைக்கும் போடுறாங்க. காமராஜர் வந்த பிறகுதான் 9ல இருந்து அரசாங்கம் எனக்கு, அது அரசாங்கம் கட்டி படிச்சேன் 61 SLC. அதே மாதிரி ஒரு கிராமத்துலதான் அந்த பசங்களே வர்றதில்லை, 5 பேர் 3 பேர் வர்றதில்லை. எத்தனை பேர் பார்த்தாலும் வரல. சரி காமராஜர் கேம்ப் போட்டு போய் அந்த ஊர்ல எல்லா ஆளும் குறை சொல்ல நைட்ல போட்டு என்ன சொல்றாங்க, நாங்க 100 ஆடு 200 ஆடு வச்சிருக்கிறோம், நான் ஒரு ஆள் போய் மேய்க்க முடியாது, மடைக்குன்னு வரணும் ஆடு எல்லாம், இவன் போய் படிச்சா நான் என்ன பண்றது, செய்ய முடியாது. அப்ப அவர் சொல்றாரு, காலத்துக்கு இதே வேலை செய்யறதா எப்படியா, படிக்கிட்டோம் 4 எழுத்து கற்றுக்கிட்டோம், நீ 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமா, முடியாது. அந்த 1 லட்சம் ரூபாய் பேங்க்ல போட்டா என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ, அவன் SLC படிச்ச பிறகு அவனுக்கு நான் உத்தியோகம் கொடுப்பேன், அந்த உத்தியோகம் கிடைக்கும், வட்டி கிடைக்கும். அந்த மாதிரிலாம் சொல்லி அடுத்த 1 மாசத்துல எல்லா பசங்களும் படிக்கிறாங்க. அதுல அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஆளு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காமராஜர் வேறு, காந்தி மகாத்மா காந்தி வேற.
ஆமா. அது வேற இது வேற. அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வேற. நம்ம ரெண்டுத்துமே கம்பேர் பண்ண வேண்டாம். கம்பேர் பண்ணக்கூடாது. உங்க கை நீளமா இருக்குங்கிறதுக்கு தான் சொல்றேன். கரெக்ட் கரெக்ட். சோ அதான் மாயாவதி மாட்டாது. அதனால புகழ் பெற்றுட்டு போனாங்க இல்லையா? ஆமா மாட்டாது. மாயாவதி மாயாவதி could understand. நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன் முந்தைய கணவனான மன்மதன் இப்போது பிரத்யும்னனாக பிறந்து அழகிய இளைஞனாக உருப்பெற்றிருந்ததை அறிந்த மாயாவதி அவனின் அழகில் மயங்கி காமுற்றாள். பெண்மை அழகுடன் அவனிடம் சிரித்து பேசி தன் இச்சையை வெளியிட்டாள். அப்போது அவன் அவளை கேட்டான், இது எப்படி சாத்தியமாகும்? என்னிடம் தாயாக பழகிய நீ இப்போது காம இச்சையுடன் பேசுவது எப்படி? இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? ரதியாக மாயாவதி பதில் கூறினாள், அன்புடையவரே, நீர் பகவானாகிய கிருஷ்ணரின் மகன். நீர் பிறந்த 10 நாட்களுக்குள் சம்பராசுரன் உம்மை தூக்கிச் சென்று கடலில் எரிந்து விட்டான். அங்கு நீர் ஒரு மீனால் விழுங்கப்பட்டு என்னிடம் வந்து சேர்ந்தீர். உமது முந்தைய பிறவியில் நீர் மன்மதனாகவும் நான் உமது மனைவி ரதியாகவும் இருந்தோம். காதல் கொள்வதில் முரண்பாடு எதுவும் இல்லை. சம்பரன் உம்மை கொல்ல விரும்பினான். அவனிடம் அதிசய சக்திகள் உள்ளன. எனவே அவன் உம்மை கொல்ல மீண்டும் முயற்சிக்கும் முன் நீர் உமது தெய்வீக சக்தியால் கூடிய விரைவில் அவனை கொல்ல வேண்டும். சம்பரன் உம்மை திருடிச் சென்றதிலிருந்து உமது தாய் பரிதவித்திருக்கிறாள். உம்மிடம் மிகுந்த பிரியம் கொண்ட அவள் கன்றை பிரிந்த பசுவை போல் துயருற்றிருக்கிறாள். மாயாதேவி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசய சக்திகளை பெற்றிருந்தாள். இந்த சக்திகள் மாயா சக்தி எனப்படும். மாயா சக்திக்கு மேலான மற்றொரு சக்தி உண்டு. அது மகா மாயா எனப்படும். மாயாவதி மகாமாயை என்ற சக்தியை கையாளக்கூடியவள். அந்த சக்தியை சம்பரன் என்ற அசுரனை கொல்லும் பொருட்டு அவள் பிரத்யும்னனுக்கு அளித்தாள். இவ்வாறு தன் மனைவிடமிருந்து சக்தியை பெற்ற பிரத்யும்னன் சம்பரன் முன் சென்று அவனை போருக்கு அழைத்தான். அசுரனுக்கு கோபமூட்டி அவனை போர் செய்ய தூண்டுவதற்காக பிரத்யும்னன் அவனை கடும் சொற்களால் தாக்கி பேசினான். சம்பராசுரன் அவமானம் தாங்காமல் மிதியுண்ட நாகம் போல் சீறி எழுந்து பிரத்யும்னனை தாக்கினான். பிரத்யும்னனின் கடும் சொற்களை கேட்ட சம்பரன் அவன் தன்னை காலால் உதைப்பது போல் உணர்ந்தான். உடனே கதாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு கடும் கோபத்துடன் இடி மலையை தாக்குவது போல் இடியோசை போன்ற கர்ஜனையுடன் பிரத்யும்னனை தாக்கினான். பிரத்யும்னன் தன் கதையால் தன்னை காப்பாற்றிக் கொண்டு விரைவில் அசுரனை பலமாக அடித்தான். இவ்வாறு பிரத்யும்ன சம்பாசுர யுத்தம் மும்முரமாக நடந்தது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ தேங்க்யூ. சோ இப்போ அந்த குழந்தை வந்து மிக வேகமாக வளர்கின்றது. வளர்ந்த பிறகு அவளுக்கு வந்து அவன் வந்து கணவன் இல்லையா? சோ அந்த ஒரு நோக்கத்தோடையே அவள் நோக்குகின்றாள். அப்போ பிரத்யும்னனா இருக்கக்கூடிய அந்த மன்மதன் வந்து கேட்கிறான். என்ன ரீசன், நீ ஏன் இந்த மாதிரி வந்து, அதாவது அஃபெக்ஷனேட் லைக் எ மதர், அதாவது தாய் போல நீங்க இருந்தீங்க, ஆனா நீங்க செய்யக்கூடிய, அதாவது உங்க பார்க்கக்கூடிய பார்வை வந்து அந்த மாதிரி இல்லையே, எதற்காக, என்ன காரணம் இந்த மாற்றம் அப்படின்னு கேட்கும் பொழுது சோ அங்கே அந்த மாயாவதியும் வந்து என்ன நடந்தது, நிகழ்வுகள் அனைத்துமே வந்து மீண்டும் வந்து எடுத்துரைக்கிறாள். இப்ப ருக்மணி தாயார் வந்து மிகவும் வந்து அதாவது மகனை பிரிந்த அந்த வேதனையில இருக்காங்க. எப்படி கன்றுக்குட்டிய வந்து தொலைச்ச பசுமாடு இருக்குமோ அது போல அவங்க இருக்காங்கன்றதையும் எதிர்த்து சொல்றாங்க. சோ அவங்களுக்கு அந்த மாயாவதி கிட்ட வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த பவர்ஸ் இருக்கும் இல்லையா, சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இருக்கும். தேவர்களுக்கு இருக்கக்கூடிய பவர் வந்து அவங்க கிட்ட உண்டு. அது எல்லாமே வந்து பிரத்யும்னனுக்கும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்போ சொல்றாங்க அவங்க, நீங்க போயிட்டு அவங்கள வந்து வதைக்கணும், அவனை வந்து வதைக்கணும், சம்பராவை வதைக்கணும் நீங்க அப்படின்னு சொல்றதையும் சொல்றாங்க. சோ அங்கே சென்று பிரத்யும்னனும் வந்து அவனை சண்டைக்கு எடுக்கிறான் இல்லையா. அவனை அவமானப்படுத்தினா அந்த கோபத்தை கொண்டு அசுரர்களுக்கு வந்து, அசுரர்கள் மாத்திரம் கிடையாது, நாம மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம கூட கோபம் கொண்டா மூளைய வேலை செய்யாது இல்லையா. அது போல அஜ்ஞானத்துல இருந்து தான் நம்ம செயல்படுவோம். சோ ஆல்ரெடி அவன் அசுரன்,
அவனுக்கு வந்து அஜ்ஞானம். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு கோபம் வந்த பிறகு அவன் வந்து கர்ஜிக்கின்றான் இல்லையா? இருவருக்குமே வந்து அங்கே யுத்தம் என்பது தொடங்குகிறது. நெக்ஸ்ட் புஷ்ப மாதாஜி வாசி. புஷ்ப மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயினி மாதாஜி வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாயா ஹரே சக்திகள் கிருஷ்ணா. கலையை அறிந்த சம்பாசுரன் ஆகாயத்தில் உயரச் சென்று விண்ணிலிருந்து எதிரே தாக்கக்கூடியவன். மாயா என்ற மற்றொரு அசுரனிடமிருந்து அவன் இவ்விதமான பல தந்திர சக்திகளை கற்றறிந்தான். சம்பாசுரன் ஆகாயத்தில் உயரச் சென்று அங்கிருந்து பிரத்யும்னனின் மீது பலவிதமான அணு ஆயுதங்களை பிரயோகித்தான். சம்பாசுரனை தோற்கடிப்பதற்காக பிரத்யுமன் மற்றொரு தந்திரமான மகாவித்யா என்பதை பிரயோகித்தான். இந்த மகாவித்யா குட்டிச்சாத்தான் வேலையல்ல. இது சாத்வீகத்தின் பார்ப்பட்ட சக்தி. எதிரியின் பலத்தை உணர்ந்து சம்பாசுரன் குக்யகர்கள், கந்தர்வர்கள், பிசாசுகள், நாகர்கள், ராட்சசர்கள் ஆகியோரிடம் கற்ற தந்திரங்களை பயன்படுத்தி போர் செய்தாலும் பிரத்யுமன் அவனின் பலத்தையும் சக்திகளையும் மகாவித்யாவின் பலத்தால் முறியடித்தான். சம்பாசுரன் தன் சக்திகளை எல்லாம் இழந்தபோது பிரத்யுமன் தனக்கு உரிய வாளை எடுத்து மணிகள் பதிக்கப்பட்ட தங்க கிரீடத்தை அணிந்திருந்த சம்பாசுரனின் தலையை வெட்டி வீழ்த்தினான். இவ்வாறு பிரத்யுமன் சம்பாசுரனை கொன்றபோது ஸ்வர்க்கவாசிகளான தேவர்கள் மலர் மாலை பொழிந்து அவனை பாராட்டினார்கள். பிரத்யுமன் மனைவியான மாயாதேவி விண்வெளியில் பயணம் செய்யக்கூடியவள். அவர்கள் இருவரும் நேராக அவன் தந்தையின் தலைநகரான துவாரகையை ஆகாய மார்க்கமாக சென்றடைந்தார்கள். கிருஷ்ணரின் மாளிகையில் மேலாக அவர்கள் பறந்து வந்த மின்னலுடன் கூடிய வேகம் ஆகாயத்திலிருந்து இறங்கி வருவது போல் கீழே இறங்கினார்கள். அரண்மனையில் அந்தப்புறத்தில் பல பெண்கள் இருக்க கண்டு அவர்களும் அங்கு சென்று அமர்ந்தார்கள். பிரத்யும்னன் நீல நிற ஆடைகளை அணிந்து நீண்ட கரங்களுடன் புன்னகை பூத்த சிவந்த முகத்துடன் மணிகளும் ஆபரணங்களும் அணிந்து காணப்பட்டான். அவனை கண்ட பெண்கள் சரியாக அடையாளம் கண்டு கொள்ளாமல் கிருஷ்ணரே தம் முன் தோன்றி அருளி இருப்பதாக எண்ணி நாணத்தால் வேறு இடம் சென்று மறைந்து கொள்ள எண்ணினார்கள். ஆனால் கிருஷ்ணரின் தனிச்சிறப்புகள் பிரத்யும்னனிடம் காணப்படாததை அப்பெண்கள் உணர்ந்தபோது அவர்கள் திரும்பி வந்து அவனையும் மாயாவதியும் கண்டார்கள். அவன் அழகாக யாராய் இருக்க முடியும் என்று யூகம் செய்ய தொடங்கினார்கள். அப்பெண்களிடையே ருக்மணி தேவியும் இருந்தாள். தாமரை கண்களுடன் அவள் மிக அழகாக திகழ்ந்தாள். பிரத்யும்னனை கண்டவுடன் அவள் இயல்பாக தன் மகனை எண்ணிய போது புத்திர பாசத்தால் அவளின் மார்புகளில் பால் சுரந்தது. அவள் ஆச்சரியத்துடன் எண்ணமிட்டாள், இந்த அழகிய இளைஞன் யாராயிருக்க கூடும்? அவன் மிகுந்த அழகுடன் காணப்படுகிறான். இவனை கர்ப்பத்தில் தன் மகனாக பெற்றெடுத்த புண்ணியவதி யாராக இருக்கலாம்? அவனுடன் இருக்கும் இளம்பெண் யார்? அவர்கள் எப்படி சந்தித்தார்கள்? பிரசவ அறையிலிருந்து திருடப்பட்ட என் மகன் இப்போது உயிரோடு இருந்தால் இந்த இளைஞனைப் போலவே வளர்ந்திருப்பான். பிரத்யுமன் திருடப்பட்ட தன் மகன் என்பதை ருக்மணிக்கு அவளின் உள்ளுணர்வு கூறிற்று. அவன் தோற்றத்தில் கிருஷ்ணரை மிகவும் ஒத்தியிருப்பதையும் அவள் கண்டாள். கிருஷ்ணரின் அங்க லட்சணங்கள் இவனுக்கு எப்படி ஏற்பட்டதென்று அவள் ஆச்சரியப்பட்டாள். அந்த இளைஞன் காணாமற் போன சொந்த மகன் என்பதை அவள் நிச்சயமாக உணர்ந்த போது நற்சகுனமாக அவளின் இடது கரம் துடித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ இங்க சம்பாசுரனை வதைக்கிறான். சம்பாசுரன் வந்து அவனுக்கு தெரிஞ்ச, அதாவது பிளாக் மேஜிக் இல்லையா, மிஸ்டிக் யோகங்கள், சோ எங்கெல்லாம் யார்கிட்டெல்லாம் கத்துண்டானோ அந்த வித்தியைகள் எல்லாம் பயன்படுத்தி சோ பிரத்யும்னனை வதம் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா பிரத்யும்னர் கிட்ட இருக்கிறது வந்து யோக நிலை. அதனால அந்த மகாவித்யை எனக்கூடிய அந்த யோக நிலையை உபயோகப்படுத்தி சம்பாசுரன் என்ன செய்தாலுமே அதை எல்லாமே அவரால் வந்து அதுல இருந்து வெளியில வர முடிஞ்சது, எதிர்கொள்ள முடிஞ்சது. இங்க குய்யர்கள், காந்தர்வர்கள் இல்லையா, பிசாசுகள், நாகங்கள், ராட்சசர்கள், இவங்க எல்லாரும் கூட வந்து
அதாவது இதெல்லாமே சம்பிரா மகாவித்யா பவர் இஸ் பேஸ்ட் ஆன் த குவாலிட்டி ஆஃப் குட்னஸ், சாத்வீகமான இயல்பை கொண்டது. சம்பரா அண்டர்ஸ்டாண்டிங் தட் இஸ் எனிமி வாஸ் ஃபார்மிடபிள் டுக் அசிஸ்டன்ஸ். யார்கிட்ட இருந்தா வாங்கியிருக்கான் பார் அசிஸ்டன்ஸ். அவன் வந்து உயர்கள் கிட்ட இருந்து சப்போர்ட் வாங்கியிருக்கான், கந்தர்வர்கள் கிட்ட இருந்து சப்போர்ட் வாங்கியிருக்கான், பிசாசுகள் ரக்ஷசர்கள் அவங்க கிட்ட எல்லாம் கூட அவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அவங்கள சம்பாசுரனை வதைக்கணும் அப்படிங்கறத, சம்பாசுரன் வந்து பிரத்யும்னனை வதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றான். ஆனாலும் அதற்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய அந்த பவர் வந்து யார்கிட்ட இருந்தது? பிரத்யும்னன் கிட்ட இருந்தது. அவன் தலையில மணிமகுடம் எல்லாமே இருந்தது. அவன் தலையோட சேர்த்து வெட்டி சாச்சிடுறாரு ஆக்சுவலி. சோ இந்த நிகழ்வு நிகழ்ந்த பிறகு மேல வானத்துல இருந்து தேவர்கள் எல்லாமே புஷ்பமழை பொழியிறாங்க. அதன் பிறகு அங்கே மாயாவதியாக இருந்த பிரத்யும்னனுடைய மனைவி அவங்க இருவருமே மேல வந்து ஆகாயத்துல வந்து பறந்து எங்க வராங்க? துவாரகினுடைய அந்த புறத்துக்கு வராங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே இங்க கிருஷ்ணர் தான் வந்துட்டாங்களோ, ஏன்னா பார்ப்பதற்கு அவருடைய முகத்துல அழகான அந்த தாமரை போன்ற கண்கள் இல்லையா, சோ நல்ல ஆடை அணிகலன்கள் இதெல்லாமே மஞ்சள் ஆடை இதெல்லாமே போட்டிருக்கிறத பார்த்து ஒரு புறம் வந்து அவர் கிருஷ்ணர் தானோன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணரிடத்துல இருக்கக்கூடிய அந்த அங்க அடையாளங்கள் எல்லாமே, அதாவது தெய்வீகமான அடையாளங்கள் எல்லாமே இந்த நபரிடத்துல இல்ல அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. சோ அந்த அந்த இயல்பு புரிஞ்ச பிறகு அவங்க வந்து அந்த பெண்கள்லயே யார் இருக்காங்க? ருக்மணி தாயாரும் ஒருத்தர் இருக்காங்க. பிரத்யும்னனை பார்த்துட்டு she naturally remember her own son. சோ அதாவது தன்னுடைய மகனை எண்ணிக்கொண்ட பொழுது அவளுக்கு அந்த மதர்லி அதாவது பேரண்டல் அஃபெக்ஷன் ஏற்படுது இல்லையா. யார் இந்த பையன் இவ்வளவு அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பெண்மணி யார், எந்த தாய் வயிற்றுல பிறந்த குழந்தை இவன் அப்படின்லாம் அவங்க வந்து பேசுறாங்க. சோ இப்படி எல்லாம் அவங்க பேசிட்டே இருக்கும் பொழுது, ரிமெம்பரிங் மை ஓன் சன் வாஸ் ஸ்டோலன் ஃப்ரம் த மெட்டர்னிட்டி ஹோம் ஐ கேன் ஒன்லி கெஸ். அதாவது என்னுடைய குழந்தை வந்து அங்க காப்பகத்துல இல்லையா தாயகம் இதுல இருக்கும் பொழுது எடுத்துட்டு போயிட்டாங்க. சோ இப்ப ஒருவேளை இருந்திருந்தா இவ்வளவு பெரியவனா ஆயிருப்பான் அப்படின்னு சொல்றது எல்லாமே அவங்க எண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ ஷி வாஸ் ஸ்ட்ரக் வித் வண்டர். சோ ஆனா கிருஷ்ணருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே இதுல இருக்கே, இயல்புகள் எல்லாம் இருக்கே இந்த குழந்தை இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. சோ அவங்களும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாய் மஸ்ட் பி க்ரோன் அப். இந்த மாதிரி யோசிச்சே இருக்கும் பொழுது அவங்களுடைய இடதுபுற புஜம் வந்து துடிக்கிறது. சோ அது வரைக்கும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. அது சமயம் பகவானாகிய கிருஷ்ணர் தம் தாய் தந்தையரான தேவகியுடனும் வசுதேவருடனும் அங்கு வந்தார். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லாம் அறிந்தார் என்றாலும் அப்போது அவர் மௌனமாக இருந்தார். எனினும் கிருஷ்ணரின் விருப்பப்படி நாரத முனி அங்கு தோன்றி நடந்தனவற்றை விவரமாக கூறினார். பிரத்யும்னன் பிரசவ அறையிலிருந்து திருடப்பட்டு பெரியவனாகி வளர்ந்தது, மனைவியான மாயாவதியுடன் அங்கு வந்தது, அவள் முன்பு மன்மதனான அவனின் மனைவி ரதியாக இருந்தது ஆகிய எல்லா விவரங்களையும் நாரதர் எடுத்துரைத்தார். பிரத்யும்னன் மாயமாக மறைந்து வளர்ந்து அவர்களிடையே மீண்டும் வந்திருப்பதை அறிந்த போது அவன் மடிந்து போனால் திரும்ப வரமாட்டான் என்று எண்ணியிருந்த எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். அப்போது அங்கிருந்தவர்கள் பிரத்யும்னனே என்று அறிந்தபோது மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றார்கள். தேவகி, வசுதேவர், ஸ்ரீ கிருஷ்ணர், பலதேவர், ருக்மிணி உட்பட குடும்பத்தினர் அனைவரும் பிரத்யும்னனையும் அவன் மனைவி மாயாவதியையும் தழுவி மகிழ்ந்தார்கள். பிரத்யும்னன் திரும்ப வந்துவிட்டான் என்ற செய்தி துவாரக நகரம் முழுவதும் பரவியது. ஆச்சரியமுற்ற நகர மக்கள் காணாமற் போன பிரத்யும்னனை காண ஆவலுடன் குழுமினார்கள். மடிந்த மகன் திரும்பி வந்துவிட்டான், இதைவிட மகிழ்ச்சியான செய்தி வேற என்ன இருக்கக்கூடும் என்று மகிழ்ந்தார்கள். அரண்மனை அந்த புறத்தில் இருந்த பெண்கள் எல்லோரும் பிரத்யும்னனின் தாய்மாரும் செவிலியரும் ஆவார். அவர்கள் முதலில் பிரத்யும்னனை கிருஷ்ணர் என தவறாக எண்ணி காம உணர்வுடன் நாணம் கொண்டனர் என்று ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி விவரித்துள்ளார். இதற்கான விளக்கம் என்னவென்றால், பிரத்யும்னன் தோற்றத்தில் கிருஷ்ணரை போலவே இருந்தான். உண்மையில் அவன் மன்மதன். எனவே பிரத்யும்னனின் தாய்மாரும் செவிலியரும் அவனை தவறாக கண்டதில் வியப்பில்லை. பிரத்யும்னனின் தோற்றம் கிருஷ்ணரின் தோற்றத்தை போலவே இருந்ததால் அவனின் தாய் உட்பட எல்லா பெண்களும் அவனை கிருஷ்ணர் என்று தவறாக எண்ணினார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின்
55ஆம் அத்தியாயமான கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் பிரத்யும்னன் பிறக்கிறான் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. சோ Thank you, இப்போ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறு ருக்மணியினுடைய இந்த வலதுபுற புஜம் வந்து அந்த நமக்கு கூட ஏதோ ஒரு நல்லது ஆகும் பொழுது வலதுபுறம் வந்து எப்பவுமே நமக்கு ஒரு இண்டிகேஷன், கண்ணு கூட ஏதோ ஒண்ணு பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு பெண்களுக்கு வலதுபுறம் மாதாஜி, ஆண்களுக்கு வலதுபுறம். ஓகே, பெண்களுக்கு வலதுபுறம் ஜென்ரலா. ஓகே, நாம அப்படி பண்றோம். ஆனா இன் ஜென்ரல் ரைட் இஸ் ஆல்வேஸ் இல்லையா? வலதுபுறம் எப்பவுமே வந்து ஃபாஸ்டா வந்து ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நிகழும் என்பதற்கான அறிகுறி. சோ அப்படி இந்த இது வந்து அவங்களுக்கு புரியும் பொழுது அவங்க வந்து தேவகி, வசுதேவர், கிருஷ்ணர், பலராமர் மற்றும் இதர அதாவது குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. ஆனாலும் கிருஷ்ணர் இதை என்ன நடந்ததுன்னு சொல்றதே கிடையாது. சோ இதை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நாரத மகரிஷியும் அங்கே வரார், அங்கே தோன்றி. சோ அதாவது எவ்வாறு இந்த குழந்தை வந்து இங்க வந்து சேர்ந்தது அந்த கதை வரைக்குமே, அதாவது அந்த சம்பரா அசுரன் வந்து எடுத்துட்டு போய் கடல்ல வீசி எறிஞ்சது, பகவானுடைய அனுகிரகத்தால அது மீனனுடைய வயிற்றுல போய் அதுக்கப்புறம் அதே சம்பரா அசுரனுடைய வீட்டுக்கே அந்த மீன் வந்து அதை வந்து சமையல்காரன் வெட்ட போது அதை எடுத்து மாயாவதியிடம் கொடுத்தது, மாயாவதி யார் என்பதை சொல்லி. சோ இப்படி அந்த சம்பாசுரன் அசுரனை வதைத்து இப்ப இங்க வந்திருக்காங்க. இவங்க 2 பேருமே மன்மதனும் மற்றும் அவர்களுடைய மனைவி ரத்தி அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. சோ ஏன் இந்த குபிட் அப்படின்னு சொல்றாங்க? அதாவது பகவானுக்கு இன்னொரு நாமம் உண்டு இல்லையா? மதன மோகனா இல்லையா? நம்ம படிச்சிருக்குமா இல்லையா? மதன் நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல படிச்சிருக்கோம். மதன மோகன மோகினி ராதா ராணி. சோ அவரே அழகானவர், அவரையே கவரக்கூடியவர். பிளஷர் இல்லையா? சோ பிளஷர் பொட்டன்சி. சோ ஒன்னொண்ணுமே அதாவது ஒண்ணு கோபிநாத், இன்னொன்னு வந்து கோவிந்தர், அடுத்து வந்து மதனமோ இல்லையா? 3. சோ 1000 மன்மதன்களுடைய அழகையே கொண்டவர் வந்து எம்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதனாலதான் அவருக்கு மதன மோகன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இங்க அதையும் நம்ம வந்து ஆமா அங்க இருக்கு. விருந்தாவனத்துல 3 டெம்பிள்மே நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இல்லையா? நீங்க போனீங்க இல்லையா விருந்தாவனத்துல? 3 டெம்பிள் போனாங்க மாதாஜி. ஓகே, கோபிநாத் டெம்பிள் இதுதான் போனாங்க மாதாஜி. ஓகே ஓகே, அதெல்லாம் மோகனர் தான் இங்கேயும் ஹைதராபாத்ல அந்த இந்த இது போட்டிருந்தேன்ல அந்த இது எல்லாருக்கும். ஓகே ஓகே ஓகே. சோ இவ்வாறாக அங்கே வந்து எல்லாருமே ஆலிங்கனம் என்பது, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் தங்களுடைய பிள்ளை வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும் இல்லையா? எல்லோருமே ஆலிங்கனம் செய்து கொள்கிறார்கள். சோ இந்த விஷயம் வந்து துவாரையினுடைய மக்களுக்கு எல்லாமே தெரியறது. சோ காணாமல் போன பிள்ளை வந்து திரும்ப வந்திருக்காங்க. அடுத்து வந்து மரணமே ஆயிடுச்சோ அப்படின்னு நினைச்சிருந்த அந்த பிள்ளை மீண்டும் திரும்பி வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே சொல்லப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமி வந்து மீண்டும் வந்து அந்த முதல்ல அந்த பெண்கள் எல்லாமே அதாவது பிரத்யும்னன் வந்த பொழுது எவ்வாறு வந்து மறைஞ்சாங்க இல்லையா? அதாவது கிருஷ்ணர் தானோ அப்படின்னு நினைச்சுன்னு அவங்க வெட்கத்தால வந்து ஒதுங்கினாங்க இல்லையா? அதை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமி சொல்றது, who are all mothers and step mothers of பிரத்யும்னா இல்லையா? ஆனா முதல்ல பார்க்கும் பொழுது அவங்க வந்து they have that இவது கிருஷ்ணரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய காதல் எல்லாம் அவங்க அந்த மாதிரி செய்யறாங்க. The explanation is that Pradyumna's personal appearance was exactly like Krishna's. He was actually Cupid himself இல்லையா? அவர் மதன மோகன் இல்லையா? There was no cause for us. ஏன்னா தந்தையினுடைய சாயலையே கொண்டு வந்திருக்கு. அததான் வந்து சிமிலர் கேரக்டரிஸ்டிக் அப்படிங்கிறது வந்து. இதோட பக்தி வேதாந்தர் எழுதிய பொருளுரை, அதாவது இந்த நிறைவடைகிறது. பிரத்யும்னன் உடைய பிறப்பு, கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிறந்த பிரத்யும்னுடைய பிறப்பை பற்றியான இந்த அத்தியாயம் இதோட நிறைவடைகிறது. ஓகே, நெக்ஸ்ட் சாப்டர் எவ்வளவு பெருசு ஷியாமந்த காஜ்வல்.
ஒரே நிமிஷம். பேஜ் இருக்கு மாதாஜி, 5 பேஜ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10th cantoல 55th chapterல the history of Pradyumnaவே இருக்கு மாதாஜி அப்படின்னு. 10th cantoல 55th chapter. அதேதான் இது எல்லாமே. மாதாஜி நீங்க கிருஷ்ணா புக் ரீட் பண்றீங்களா, ஒரு சாப்டருமே டோட்டலா எவ்வளவு 100 சாப்டர்ஸ் ஆகுது. அந்த 10th சாப்டர் வந்து 10th கேண்டோ 10வது கேண்டோவே இது ஃபுல்லா சுருக்கமா கொடுத்திருக்காங்க. ஆமா, இத படிச்சாலே நீங்க 10th கேண்டோ படிச்ச மாதிரி தான் கணக்கு. பாகவதத்துல இருக்கிறதெல்லாம் இதுல இருக்கு மாதாஜி. பாகவதத்துல மாதாஜி நீங்க அந்த வேதங்கள் உருப்பெற்று சொல்லும் பாருங்க, அதெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கு மாதாஜி. பின்னாடி 10th கேண்டோ தன்னாடியா? ஓகே, நீங்க சொல்லி கேட்கணும்னு ஆசையா இருக்கு. பகவான் அருள் எப்படி விடுறாரோ அப்ப நாம எல்லாருமே சேர்ந்து படிப்போம். நாங்க படிச்சோம், தடுமாறி படிச்சோம் மாதாஜி. ஆனாலும் உங்ககிட்ட இருந்து கேட்டாக்க அது இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவ்வளவு விஷயம் இருக்கு மாதாஜி. அதுல நிறைய இருக்கு மாதாஜி. ஃபுல்லா தத்துவம் தான் மாதாஜி. வேதங்கள் சொல்றது நிறைய இருக்கு. கிரேட். பாப்போம், பகவான் அருள் புரியட்டும், நம்ம எல்லாம் படிச்சுக்கலாம். நம்ம 56 வந்துட்டோம்ல மாதாஜி. ஆமா, பாதிக்கு மேல வந்தாச்சு நம்ம. ஆமா, இது சீக்கிரம் படிச்சிடலாம் மாதாஜி. இனிமே ஃபாஸ்டா அதானே மாதாஜி, கிடுகிடுன்னு படிச்சுட்டு போயிடலாம் மாதாஜி ஒரு நாளைக்கு. சாமந்தக மணியினுடைய கதை இந்த அத்தியாயத்துல நாம படிக்க போறது இல்லையா? இப்ப யார் வாசிக்கிறது? கலவதி மாதாஜி வாசிங்க. அத்தியாயம் 56. சேமந்தகமணியின் கதை. துவாரகாதாமாவின் ஆதிக்கத்தின் கீழ் சத்ராஜித் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் சூரிய தேவனின் சிறந்த பக்தன். எனவே சூரிய தேவன் அவனுக்கு சேமந்தகம் என்ற ஒரு மணியை வரப்பிரசாதமாக தந்து அருளியிருந்தார். அந்த மணியின் காரணமாக சத்ராஜித்துக்கும் யது வம்சத்துக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பின்னர் அந்த அரசன் சேமந்தகமணியை கிருஷ்ணருக்கு தந்ததுடன் தன் மகளான சத்யபாமாவையும் அவருக்கு மனம் செய்வித்ததால் தகராறு நீங்கி அவர்களிடையே சுமூகமான உறவு ஏற்பட்டது. இது தவிர ஜாம்பவான் என்பவரின் மகளான ஜாம்பவதியும் கிருஷ்ணருக்கு மனம் செய்விக்கப்பட்டாள். இந்த இரு திருமணங்களும் முந்தைய அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட பிரத்யும்னனின் வருகைக்கு முன்பு நடைபெற்றன. சத்ராஜித் அரசன் யது வம்சத்தின் கோபத்துக்கு ஆளாக நேர்ந்தது எப்படி? பின்னர் அவன் எவ்வாறு தன் தவறை உணர்ந்து தன் மகளையும் சேமந்தகமணியையும் கிருஷ்ணருக்கு அளித்தார் என்பது இங்கு விவரிக்கப்படுகிறது. சூரிய தேவனின் பெரும் பக்தனான சத்ராஜித் நாளடைவில் அவருடன் நெருங்கிய நட்புறவு கொண்டான். அவனிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த சூரிய தேவன் சேமந்தகா என்ற பெயருடைய ஒரு அரிய மணியை அவனுக்கு பரிசாக அளித்தார். அந்த மணியை ஒரு பதக்கத்தில் பதித்து சத்ராஜித் தன் கழுத்தில் அணிந்து கொண்டிருந்தான். அப்படி அவன் அந்த மணியை கழுத்தில் அணிந்து கொண்டு வந்த போது சாட்சாத் சூரிய தேவனைப் போலவே காட்சியளித்தான். அந்த மணியை அணிந்து கொண்டு அவன் துவாரகா நகருக்குள் வந்ததால் சூரிய தேவன் கிருஷ்ணரை காண வந்திருப்பதாக மக்கள் எண்ணினார்கள். புருஷோத்தமர் எனும் முதற் கடவுளாகிய கிருஷ்ணரை காண தேவர்கள் வருவதுண்டு என்பதை அந்த நகர மக்கள் அறிந்திருந்ததால் சேமந்தகமணியை அணிந்து கொண்டு சத்ராஜித் வந்த போது கிருஷ்ணரை தவிர மற்றெல்லாம் அவனை சூரிய தேவன் என்றே எண்ணினார்கள். சத்ராஜித் அண்ணனை எல்லோரும் அறியாதவர்கள் என்றாலும் சேமந்தகமணியின் அபாரமான பிரகாசத்தின் காரணமாக அவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. இவ்வாறு ஒரு முறை சத்ராஜித் வந்த போது சில நகர பிரமுகர்கள் சூரிய தேவன் வந்திருப்பதாக எண்ணிக்கொண்டு கிருஷ்ணரிடம் அவ்வாறு அறிவித்தார்கள். அது சமயம் கிருஷ்ணர் சதுரங்கம் ஆடிக்கொண்டிருந்தார். துவாரகையின் பிரமுகர்களில் ஒருவர் கிருஷ்ணரிடம் கூறினார், அன்பார்ந்த பகவான் நாராயணரே, நீர் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். உமது முழு வியாபகமான நாராயணர் அதாவது விஷ்ணு உருவில் உமக்கு 4 கைகளும் சங்கம், சக்கரம், கதை, தாமரை ஆகிய சின்னங்களும் உள்ளன. படைப்பில் எல்லாவற்றிற்கும் நீர் உண்மையில் உடைமையாளர். முழுமுதற் கடவுளாக இருந்தும் நீர் பிருந்தாவனத்தில் அன்னை யசோதாவின் மகனாக வாழ்வதற்காக அவதரித்தீர். அவர் உம்மை சில சமயங்களில் கயிற்றால் பிணைத்ததால் தாமோதரன் என்று பெயர் பெற்று விளங்கினீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
அதே கிருஷ்ணா அதை படிக்கலாமா மேற்கொண்டு? மாதாஜி மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. சாரி சாரி. சோ அதாவது சத்ராஜித் என்ன மன்னன் முதல்ல இந்த சாமந்தக மணி வந்து சத்ராஜி கிட்ட தான் இருந்தது. அது வந்து எப்படி வந்து சாமந்தக இந்த ஜுவல் வந்து ஜாம்பவான் கிட்ட போறதுன்றதும் நமக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி இந்த ஸ்டோரி படிச்சிருக்கோம். இந்த சத்ராஜித் வந்து தன்னுடைய தம்பிக்கு தான் நினைக்கிறேன், தம்பிக்கு வந்து இது வந்து போகும்போது காட்டுக்கு வந்து வேட்டையாட போகும்போது கொடுத்திருப்பான். அந்த வேட்டையில வந்து அவன் வந்து இந்த மணியை வந்து தொலைச்சிருவான். அங்கே வந்த ஜாம்பவான் கையில தான் அந்த ஜுவல் வந்து கிடைக்கும். சோ இந்த கல் வந்து கிருஷ்ணர் கிட்டதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த சொல்றாரு இல்லையா, ஒன் ஆஃப் த ரெசிடென்ட்ஸ். சோ அவர் வந்து பேசும்பொழுது சத்ராஜித் மன்னருக்கு வந்து அது எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும். அந்த கம்பேரிசன் வருது இல்லையா? இது நான் வந்து சூரிய கடவுள் கிட்ட இருந்து பெற்றேன், நான் இன்னும் படிக்கல, இருந்தாலும் கேட்டதை மட்டும் உங்களுக்கு நான் இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னும் டீட்டெயிலா நம்ம கண்டிப்பா படிக்கலாம். அப்ப அந்த மணி மீது கிருஷ்ணர் தான் இதை வந்து எடுத்துருவார். கிருஷ்ணர் ஏதாவது தொலைஞ்சிட்டா கூட கிருஷ்ணர் மீது தான் சொல்லிடுவான். இந்த சத்ராஜித் வந்து அந்த ஒரு இதோட தான் இருப்பான். சோ அனாவசியமான அந்த பழிய சொல்ல வந்து தன் மேல விழக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணருக்கு தெரியும் அந்த ஜுவல் யாருக்கிட்ட இருக்குன்னு. அது ஜாம்பவான் கிட்டதான் இருக்கு. ஜாம்பவான் யாரு? அதாவது ராமராக அவதரித்த போது இருந்தவர் தான் அவர் இல்லையா? சோ கடும் அதாவது சண்டை, கரடி இல்லையா, கடும் சண்டை நடக்கும். அதாவது ரொம்ப திங்கள் கணக்குல வந்து சண்டை நடந்தாலும் கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கு இடையில அந்த சண்டை வந்து முடியறதே கிடையாது. ஆனா அப்போ ஜாம்பவான் நினைக்கிறாரு, இந்த அளவுக்கு கடுமையான இந்த சண்டையில வந்து வேற யாரா இருந்தா இந்நேரத்துக்கு வந்து தோத்து போயிருப்பாங்க. ஆனா இது அப்பா அவருக்கு டவுட் வருது. அப்புறமா தான் இது எல்லாம் வல்ல இறைவன் தெரிந்து தன்னுடைய மகளை திருமணம் செய்து அந்த சாமந்தக கல்ல கொடுக்குறாங்க. அந்த கல்லை எடுத்துட்டு வந்து மறுபடியும் இந்த சத்ராஜித் கொடுத்து அதுக்கப்புறம் அவருடைய மகளான அந்த சத்தியமாமாவையுமே மணக்கிறாங்க இல்லையா? இதுதான் இந்த ஸ்டோரி. இஃப் ஐ எம் ரைட். நீங்க எல்லாம் ஆல்ரெடி வாசிச்சிருப்பீங்க. இது நான் கேட்டதை வச்சு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்ப இந்த டீட்டெயிலா நாம இந்த கதையை படிக்கலாம். சோ இந்த கல் சாமந்தக கல் எப்படி கிடைக்கிறது? சேம் தானே நான் சொன்னது? கரெக்ட் இல்ல ஸ்டோரி? பிரேம மாதாஜி கரெக்ட் மாதாஜி. தேங்க்யூ. கொஞ்சம் மறந்து போச்சு. நானு ஓவராலா தான் சொன்னேன். நானும் எப்பயோ கேட்டதை வச்சு சொல்றேன். நான் மற்றபடி நானும் நோ ப்ராப்ளம். சோ இந்த சாமந்தக கல் வந்து சூரிய கடவுளா இருக்கு. சூரிய தேவன் வந்து சூரிய தேவனை வணங்கியதால் சூரிய தேவனுக்கு வந்து இந்த அரசன் வந்து மிகவும் நெருங்கிய நண்பனாகி விடுகின்றான். பக்தன் இல்லையா? ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்போட ஆனதுனால அவனுக்கு வந்து அவனுடைய பக்தியை மெச்சி அவனுக்கு வந்து சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த சாமந்தக கல்லை வந்து சத்ராஜித்துக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ பிகாஸ் ஆஃப் தி சாமந்தக ஜுவல் தேர் வாஸ் அ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது எது வம்சத்திற்கும் சத்ராஜித்துக்கும் இடையில வந்து ஒரு கருத்து வேற்றுப்பாடு என்பது உருவாகிறது. ஏன்னா அது பின்னாடி வரக்கூடியது. இப்ப அந்த ஒரு பேராகிராஃப்ல படிச்சோம் இல்லையா, அந்த புகழ் ஆரங்கள் சூட்டுவாங்க, இது கிருஷ்ணர்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்ப சத்ராஜித்துக்கு வந்து அன்னெசரியா அதாவது இவங்க மேல எது வம்சத்தின் மீது அவருக்கு வந்து அந்த கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. லேட்டர் த மேட்டர் வாஸ் செட்டில்டு. ஆனா பின்னாடி வந்து இது செட்டில் ஆகுது. இது வந்து சம்மரி மேல கொடுத்திருக்கிறது இந்த கதையினுடைய சம்மரி. சோ இங்க வந்து எவ்வாறு இந்த சத்ராஜித் வந்து இந்த கல்லை பெறுகிறார் என்பது பார்க்கிறோம். சோ ஹி யூஸ் டு பி a devotee. சூரிய கடவுளை வந்து வணங்கி அவரிடத்துல வந்து அந்த நண்பன் அதாவது நண்பனான அந்த முறையில வந்து ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் பண்ணிக்கிறார். யாரு? சத்ராஜித் மன்னர். அவனுடைய அந்த பக்தியை மெச்சி அவரும் சாமந்தக கல்லை வந்து கொடுத்துறார். சத்ராஜித் வந்து அவருடைய கழுத்துக்கு அடிந்திருப்பார், அந்த மாலையாவா போட்டிருப்பார். அது போட்ட உடனே அவர் வந்து பிரகாசமா சூரியனை போலவே அவர் காட்சியளிப்பார். சோ இங்க பார்த்த உடனே they knew that King Krishna being the supreme personality was sometimes visited by அதாவது தேவர்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு போவாங்க அப்படிங்கிறது துவாரகையினுடைய மக்களுக்கு தெரியும். இப்ப சூரிய கடவுள் வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து போனவர் யாரு? வந்திருக்கிறவர் யாருன்னா சத்ராஜித் எனக்கூடிய மன்னர். சோ அவர் வந்து சூரியன் கிடையாது அப்படிங்கிறது. அந்த சாமந்தக கல்லினுடைய பிரகாசத்தினால அவர் வந்து சூரியனை போல தோன்றுகிறார் அப்படிங்கிறது வந்து இந்த வியாக்கியானத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ மிஸ்டேக்கிங் சத்ராஜித் டு பி த சன் காட்.
some of the important citizens of Dwaraka immediately went to Krishna to inform him that sun god had arrived to see him. At that time Krishna was playing chess. இல்லையா? சோ கிருஷ்ணருக்கு வந்து எடுத்துரைக்கிறாங்க, சூரிய கடவுள் வந்திருக்காருன்னு பாக்குறதுக்குன்ட்டு. அந்த சமயத்துல சதுரங்க ஆடின்னு இருக்காரு. அப்போ அங்க முக்கியமான அந்த நகரவாசி வந்து பின்வருமாறு பேசுறாங்க. பகவானை பார்த்து, எல்லாம் வல்ல பரம்பொருள் நீங்களே தான், அந்த நாராயணர் இல்லையா, 4 கரங்களில் இருக்கக்கூடிய உங்களுடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய நாராயணர், அவருடைய கைகள்ல கங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலர் எல்லாமே இருக்கு. சோ யூ ஆர் ஆக்சுவலி எல்லாவற்றுக்குமே உரிமையாளர் தாங்கள் தான். யூ டிசன் விருந்தாவனத்துல அப்படியெல்லாம் இருந்தும் கூட யசோமதி தாயாருடைய மகனாக நீங்க வந்து அங்கே வளர்ந்தீங்க. சோ அவருடைய அவங்க கயிறால கட்டினப்ப கூட நீங்க தாமோதரர் என்ற அந்த நாமத்தை கொண்டு அழைக்க பெற்றீங்க அப்படிங்கறது எல்லாமே நினைவு கூறுகிறார். எஸ் ஜானகிராமன் பிரபு வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் முழுமுதல் கடவுளான நாராயணர் என்பதை துவாரக நகரவாசிகள் ஒப்புக்கொண்டது போல பிற்காலத்தில் மாயாவாத தத்துவ ஞானிகளும் பெரும் தலைவரான சங்கர பாதரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பகவானை அவ்வியக்தமாக அவர் கருதிய போதிலும் பகவானின் உண்மை குருவை அவர் நிராகரிக்கவில்லை. பௌதிக உலகில் குரு பெற்றிருக்கும் ஒவ்வொன்றும் ஆற்றல், படைத்தல், அழித்தல் ஆகிய வரம்புகளுக்கு உட்பட்டிருப்பதால் முழுமுதல் கடவுளாகிய நாராயணருக்கும் இந்த நிலைகளுக்கும் உட்பட்ட பௌதிக உருவம் எதுவும் இல்லை என்பது அவரது கருத்து. அறிவு குறைவு காரணமாக கிருஷ்ணரை சாதாரண மனித பிரியாக கருதுபவர்கள் புரிய வைப்பதற்காக கடவுள் அருமானம் என்று பகவத்பாதர் கூறினார். அருவம் என்று அவர் கூறியது கடவுளுக்கு பௌதிக நிலையிலான உருவம் ஏதுமில்லை, இல்லை என்று கருத்தில் கூறப்படும். கடவுள் பூத உடல் அல்லாத பரவமான உடலை பெற்றுள்ள வியக்தியாவார். துவாரகாவின் மக்கள் கிருஷ்ணரை தாமோதரன் என்றும் மட்டுமல்லாமல் கோவிந்தன் என்றும் அழைத்தார்கள். பசுக்களிடம் பந்துகளும் அவர் மிகுந்த பிரியம் கொண்டவர் என்பதை அதன் பொருள். எதுக்களாகிய தாம் கிருஷ்ணருடன் கொண்டுள்ள நெருங்கிய உறவை குறிக்கும் வகையில் அவரை அவர்கள் எது நந்தனன் என்றும் அழைத்தார்கள். வசுதேவரின் மகனாக எது வம்சத்தில் கிருஷ்ணர் பிறந்திருந்தார். இவ்வாறாக துவாரகா நகரவாசிகள் கிருஷ்ணரை பிரபஞ்சம் முழுவதைக்கும் உடைமையாளரான உன்னத அதிகாரியாக கருதி அழைத்தார்கள். கிருஷ்ணரை தினந்தோறும் காணும் பாக்கியம் பெற்றதில் பெருமை கொண்டிருந்த துவாரகை வாசிகள் அவரை பல நாமங்களில் அழைத்து மகிழ்ந்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதா. வாழ்வாள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நானும் இன்றைக்கு இதோடு தான் நிறுத்த போறேன். ஸோ கிருஷ்ணர், அதாவது அது முந்தைய பேராகிராஃப்ல இல்லையா, அந்த பேராகிராஃப்ல வந்து ஒரு நகரவாசி வந்து பகவானுடைய நிலையை வந்து அவனுடைய உணர்தலுக்கு ஏற்றவாறு அவன் எடுத்துரைத்தான். அதே போன்ற உணர்வு தான் துவாரகை மக்களும் பகவானை பற்றி புரிந்திருந்தார்கள். அவர் வந்து நாராயணர் அப்படிங்கிற அந்த ஒரு நாமம் அவருக்கு அதாவது விஷ்ணு அல்லது நாராயணர் என்பது அவர்தான். ஈவன் ஆதிசங்கராச்சாரியார் இல்லையா, அவரும் கூட வந்து அவ்வாறே அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அவரும் வந்து அதை உறுதி செய்கிறார். அவர் அருவத்தன்மையை பற்றி எடுத்துரைத்தாலும் பகவானுடைய ரூபம் அருவத்தன்மை அல்ல, அது உண்மையான நித்தியமான ரூபம். நம்மள மாதிரி பூத உடல் கிடையாது. சோ அவருடையது நித்தியமான உடல் என்பதை வந்து அழகா சொல்றார். அருவம் என்றால் ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இட் டஸ் நாட் ஹேவ் மெட்டீரியல் ஃபார்ம் சப்ஜெக்ட் டு தீஸ் லிமிடேஷன்ஸ் இல்லையா. So to convince the less intelligent man to take Krishna as an ordinary human. அதாவது கம்மம்போனம், கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் அனிலேஷன் இல்லையா, படைத்தல், காத்தல், அழித்தல், இது பகவானுடைய செயல். சோ கிருஷ்ணர், நாராயணன் எல்லாருமே ஒண்ணுதான். சோ அந்த இடத்துல பார்க்கும்போது டஸ் நாட் ஹேவ், இன்னும் பார்க்க போனா கிருஷ்ணர்ல இருந்து நாராயணர். சோ அந்த மாதிரி இரண்டாம் சதுர் விரிவங்கம், அடுத்து வந்து மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் குண அவதாரங்கள், இது எல்லாமே வர்றது நம்ம இல்லையா. சோ இங்கே பார்க்கும் பொழுது டஸ் நாட் ஹேவ் மெட்டீரியல் பாடி. அருவம் என்றால் அதாவது அவருக்கு பௌதிக உடல் அல்ல அப்படிங்கிறத வந்து சொல்றார். தட் இஸ் த மீனிங் வந்து சங்கராச்சாரியார் வந்து சொல்லிட்டு போறது. ஆனா பிற்காலத்துல வந்தவங்க அது எல்லாமே
அருவம் என்றால் ரூபமற்ற தன்மை அப்படிங்கறத வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. does not have a material form subject to these limitations. இந்த பௌதிக ஆற்றலுக்கு உட்பட்டு அவருக்கு வந்து பௌதிக உடல் கிடையாது. அதுதான் வந்து அவர் எடுத்துரைத்த தத்துவம். To convince less intelligent man who take Krishna to be the ordinary human, said God is impersonal. Impersonality means he is not the person of the material condition. அப்படின்னா அவர் வந்து இந்த பௌதீக இது அதாவது பௌதீக சட்ட திட்டங்களுக்கு எல்லாமே, அதாவது ரூல்ஸ்க்கு வந்து அவர் வந்து கட்டுப்பட்டவர் கிடையாது அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கிறது தான் அருவம். இஸ் டிரான்செண்டல் பர்சனாலிட்டி வித்தவுட் எ மெட்டீரியல் பாடி. இன்னொரு வகையும் சொல்றாங்க, அவர் வந்து தெய்வீகமான நபர் இந்த பௌதீக உடலற்ற நிலையில் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. அவருக்கு பௌதீக உடலே கிடையாது அப்படிங்கிறது தான் அருவத்தன்மை. ஸோ துவாரகா மக்கள் எல்லாருமே தாமோதரா, கோவிந்தா, பசுக்களுக்கும் கன்றுகளுக்குமே ஆனந்தத்தை வாரி வழங்கக்கூடியவர் கோவிந்தா இல்லையா? ஸோ அவ்வாறு இருக்கு. அவர் எப்பொழுதுமே அதாவது இப்ப நம்ம டெம்பிள்ல கூட பசுக்களுக்கு வந்து இப்போ கோசாலை வச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் கூட கோசாலைக்கு ஏதாவது கண்ட்ரிபியூட் பண்ணணும்னாலும் நீங்க பண்ணலாம். அதுக்கு எல்லாமே லிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களால முடிஞ்ச சேவையை நீங்க செய்யலாம். அதாவது ஃபுட்டுக்கோ மந்த்லி ஃபுட்டுக்கு இவ்வளோன்னு போட்டிருக்காங்க. ஸோ அது எது வேணாலும் நீங்க கண்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது செய்யுங்க. ஸோ கோசாலை பகவானுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அட்ரஸ் டிமாஸ் எது நந்தனா இல்லையா? பகவானுக்கு வந்து எது குலத்துக்கு நந்தன். ஸோ யூ வாஸ் born as son of வசுதேவா இல்லையா? ஸோ நந்தன் இல்லையா? எது நந்தன், தேவகி நந்தன், யசோத நந்தன், இத்தனை பேர்கள் உண்டு பகவானுக்கு. சிட்டிசன்ஸ் ஆஃப் துவாரகா கன்க்ளூடட் அட்ரஸிங் கிருஷ்ணா as a supreme master of the whole universe. அவங்களுடைய உணர்தல் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து அவர்தான் நாயகன் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. இஸ் த மாஸ்டர். They address Krishna in many different ways. வெவ்வேறு விதமாக அவர்கள் எடுத்துரைத்தாலும் துவாரகா வாசிகள் வந்து they could see Krishna daily இல்லையே? அதாவது தினமும் அவரை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து அவர்கள் பெற்றிருந்தார்கள். நான் இன்றைக்கு இதோட மார்க் பண்ணி வச்சுக்கோங்க மாதாஜி. கலவாதி மாதாஜி உங்களை தான் கேட்பேன். ஓகே. வாஞ்சகல்பதாரூபியேஷ கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी, थैंक यू.